என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் மறக்காமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதாரண பச்சரிசியை வச்சு சூப்பரான பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 1 கப் வெங்காயம், அதை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக 1 கப் தக்காளி பழம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சம் புதினா தலை எடுத்திருக்கேன், 1/4 கப் வந்து ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/2 கப் வந்து உருளைக்கிழங்கு, 1/2 கப் கேரட்டு, 1/2 கப் பீன்ஸு, அதே மாதிரி 1/2 கப் வந்து காலிஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. இதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன காய்கறி இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருள். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஃப்ரை பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கரெக்டாக 1/2 டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் இதில் ஸ்பைசஸ் வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். வெங்காயம் பச்சை மிளகாவையும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கர்லேயே கூட நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் நான் தனியாக ஃப்ரை பண்ணி நான் குக்கரில் போடுவேன். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே வெங்காயம் வதங்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இஞ்சி பூண்டு விழுத போடுறோம். முதல்ல இஞ்சி பூண்டு விழுத போட்டிங்கன்னா அது வந்து ஒட்டிக்கும் பேனில். ஸோ அதனால் வெங்காயத்தை போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுத போடுறேன். போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸோ இப்போ எனக்கு வாசனை போயிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி பழத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குறேன். ஸோ ஓரளவுக்கு தக்காளி பழம் வந்து வதங்குற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. கரெக்டாக 1 மினிட் ஆகும் இந்த ஸ்டேஜ் ஆகிறதுக்கு. இப்போ 1 டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் போடுறேன், 1/2 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போடுறேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போடுறேன். ஸோ இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து இது புரியலைன்னா கூட நீங்கள் கீழே பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்ல இந்த போட்டிருக்க மசாலானுடைய வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கரம் மசாலாவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் போடுறோம். காலிஃப்ளவர் மட்டும் போடாதீங்க, ஏன்னா காலிஃப்ளவர் வந்து சட்டுன்னு வெந்துடும். அதனால் நம்ம கடைசியில் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். அதை தவிர மற்ற எல்லா காய்கறியுமே நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வந்து ஃபுல்லாக எல்லா காய்கறிலையும் கோட்டார அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் பார்த்துக்கோங்க. 1-2 காய்கறி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு டக்குன்னு பிரியாணி பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் வெஜிடபிள் ரைஸ் பிரியாணி என்னன்னாலும் நீங்கள் சொல்லிக்கலாம் இதை. ஸோ இப்போ வந்து நான் 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்போவே நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டேன் வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ நான் 1 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து தனியாக 1/2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா போடுறேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.5 டீஸ்பூன் வந்து நான் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் வாசனை பிடிக்கும்னா இன்னொரு 1 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். பட் இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, நல்லா கழுவி இப்போ நான் வந்து இதில் போடுறேன். போட்டு இதையும் நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணுறேன். அதாவது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லேஸாக தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் நல்லாவே வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த மசாலா கோட்டாகிறதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையுமே வதக்குறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ நான் வந்து ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே எனக்கு மசாலா வந்து கோட் ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை வாஷ் பண்ணிடலாம். அதுக்கு நான் 1.5 கப் அரிசி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஊரெல்லாம் எதுவுமே வைக்க வேண்டாம். நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இங்கே எனக்கு சோனா மசூரி ரைஸ்ன்னு கிடைக்கும். அது அப்படி இல்லைன்னா நம்ம பச்சரிசி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அரிசியில் 1 கப்புக்கு 2.5 கப் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே ஊற எதுவும் வச்சிட வேண்டாம் ரைஸை. பாருங்கள், நான் அரிசியை நல்லா களைஞ்சிட்டு வந்துட்டேன். இந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து 1.5 கப்புக்கு 1 கப்புக்கு நான் இப்போ வந்து 2 தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், 2 கப் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு 1/2. ஸோ 1 கப்புக்கு 2 தண்ணி ஊற்றிட்டேன். மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து அகைன் 1/2 கப்புக்கு 1.25 தண்ணி நான் ஊற்றுறேன். ஓகேங்களா? ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா 3.25 தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த தண்ணியை நம்ம அரிசி தண்ணி எல்லாத்தையும் நான் வந்து குக்கரில் போட்டு அந்த வெஜிடபிள்ஸை போட்டு அதோட அந்த அரிசி தண்ணி எல்லாத்தையுமே நம்ம போடுறோம். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக ஃப்ரை பண்ணி வதங்கி இதில் போட்டதுனால உங்களுக்கு மசாலா எல்லாமே எல்லாத்துலேயும் ஈவனாக கோட் ஆயிரும். குக்கர்லேயே போட்டு நீங்கள் வதக்கவும் செய்யலாம். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அதுதான் மெயின். இப்போ நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். ஆல்ரெடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ
இப்போ வந்து இன்னொரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஸோ டோட்டலாக 1/2 டீஸ்பூன் வந்து நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க புதினா தலையை வந்து இதில் போடுறேன். எப்பயுமே நீங்கள் வதக்கும் போது புதினா போடாதீங்க, அதுலேயே உங்களுக்கு வாசனை போயிடும். இந்த மாதிரி நம்ம குக்கரை மூடும்போது நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல வாசனை வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு வரப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கூட குறைய என்ன இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மூடி வச்சுக்கிறேன். கரெக்டாக 2 விசில், ஓகேங்களா? கரெக்டாக 2 விசில், 1க்கு 2.5 தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி குக்கரில் 2 விசில். இப்போ எனக்கு 2 விசில் வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு. நீங்கள் ரொம்ப கிண்டக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் ஒன்று போல் ஒரு இடத்துல கொண்டு வந்துடுங்க. பட் இதை வந்து ரொம்ப அழுத்தி கிண்டிங்கன்னா குழஞ்சிரும். இவ்வளோ தான், 2-3 தடவை நீங்கள் ஒரு லேசாக கிண்டினா போதும். கொத்தமல்லி தலை தூவி நான் இதை ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை நான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு 3-4 டீஸ்பூன் நெய்யோ இல்லை எண்ணெயோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். இப்போ ப்ரெட்டை வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து செம்ம டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரெட்டை வந்து நல்லா ஒரு 1 மினிட் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் இருந்தால் எண்ணெய், நெய் இருந்தால் நெய், எதுலனாலும், பட்டர் இருந்தால் பட்டர், எதுலனாலும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இப்போ நம்ம பிரியாணியில் போட்டு ஒரே ஒரு கிண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், எனக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை தூக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணியில் வந்து போட போகிறேன். இது மெயினான விஷயம், நீங்கள் கிண்ட மட்டும் செஞ்சிடாதீங்க, ரொம்ப குழஞ்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி சாதாரண பச்சரிசிலே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு நம்ம பண்ணியாச்சு. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். காரம் ரொம்ப கம்மியாகவும் டேஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.